viewers, welcome to Joe's Travel Diary. என்னடா பெருசா பேக்கிங்லாம் நடக்குதுன்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க, நாங்கள் ஒரு லாங் ரைட் சென்னை டு கொடைக்கானல் பைக்லேயே போகலாம்னு பிளான் பண்ணியிருக்கோம். இதுதான் எங்களோட ஃபஸ்ட்டு ஃபேமிலி ரைட் டூ வீலரில். ரெண்டு வண்டி, ஒன்று வந்து ஹிமாலயன், என்னோடது வந்து யமஹா ரே ZR. என்னோட வண்டியை எடுத்து 1 வீக் தான் ஆகுது. இன்னும் ஃபஸ்ட்டு சர்வீஸே முடிக்கல, அதுக்குள்ளே நாங்கள் கிளம்புறோம். எந்த பிளானும் பெருசாக பண்ணல, எல்லாமே அங்கே போய் பார்த்துக்கலான்னு ஒரு பிரைண்டாக தான் கிளம்புறோம். டெய்லியும் ஒரு 20 கிலோமீட்டர்ஸ் ஒர்க்குக்காக நான் ட்ரைவ் பண்ணுவேன். பட் ஒரு நாள் பூரா ட்ரைவ் பண்ண போகிறேன். எப்படி என்னால் முடியுமா முடியாதான்னு சரியாக தெரியல, பார்க்கலாம். ஏதோ ஒரு கான்ஃபிடென்ட்டில் கிளம்புறேன். ஓகே, டைம் ஆயிடுச்சு, கிளம்பலாம் வாங்க எங்களோட. இப்போ நாங்கள் ஏர்லி மார்னிங் 3 o'clock கிளம்பிட்டோம். மம்மி இதில் பேசிகிட்ருக்கேம்மா, கோப்ரோவில் பேசிகிட்ருக்கேன் மம்மி. ஸோ இப்போ நாங்கள் எங்கள் வீட்டிலேருந்து ஸ்டார்ட் பண்ணிட்டோம். அப்படியே இந்த கோயம்பேடு ரோடு பிடிச்சி ஸோ எங்கே போகிறோம்? கொடைக்கானல். இந்த பொங்கல் ஹாலிடேஸு கொடைக்கானல் ரைட் போகிறோம். ஃபேமிலி ரைடு, அதுவும் 2 வண்டியில் 1/2ல் 4 மெம்பர்ஸ். நான் என் ஹஸ்பண்ட், கிட்ஸு எல்லோரும் சேர்ந்து போயிட்டுருக்கோம். ஸோ நீங்களும் வந்து ட்ராவல் பண்ணுங்கள். எங்களோட எக்ஸ்பீரியன்ஸை உங்களுக்கு கூட நான் ஷேர் பண்ணிக்க விரும்புகிறேன். பார்க்கலாம். ஃபஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ். ஆமாம், இது ஃபஸ்ட் டைம் நாங்கள் ரைடுன்னு ஒன்று போகிறோம். அதுவும் பெரிய லாங்காக கொடைக்கானல் வரைக்கும் போகிறோம். ஓகே, லெட்ஸ் கோ. பைக்கர்ஸ் எடுத்துட்டோம். இப்போ நாங்கள் போரூர் டோல் ரீச் ஆகிட்டோம். இப்போ டைம் வந்து 3:30 ஆகுது. ரொம்ப ஃபாஸ்ட்டாலாம் போகல, ஒரு நார்மல் ஸ்பீடில் தான் போயிட்டுருக்கோம். திருச்சி போயிட்டுருக்கோம். திருச்சி வரைக்கும் ஒரே ரோடு தான் அப்படின்னு சொன்னாங்க. அது மட்டும் தான் நம்ம 8 டைவர்ஷன்ஸ் தான் எடுத்தோம். ஒரே கட்டப்பட்டது என்று தான் இருக்குது. தாமரம் கூட வரல. ஆக்சுவலாக கிட்ஸோட எனக்கு எத்தனை பேர் இந்த மாதிரி ரைட் பண்ணுறாங்க அப்படின்னு தெரியல. அதுவும் எஸ்பெஷலி இந்த உமன்லாம் எவ்வளோ பேர் குழந்தையோட ட்ராவல், ஒரு லாங் டிஸ்டன்ஸ் டூர் ட்ராவல் பண்ணுறாங்க அப்படின்றது எல்லாம் எனக்கு தெரியல. அதெல்லாம் நாலேஜு நான் அவங்களெல்லாம் பார்த்துட்டு நான் எக்ஸ்பீரியன்ஸை கெயின் பண்ணிவிட்டு ஒரு ஐடியாவுக்கு வந்துட்டு அப்புறமா நான் இந்த ரைடை போகல. பிளைண்டாக தான் நான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். இங்கே பாருங்க, இப்போ சைக்கிளில் ரைடு போயிட்டுருக்காங்க. பைக் ரைடே இங்கே நாக்கு தள்ளுது அப்படின்ற மாதிரி தான். சைக்கிள் ரைடெல்லாம் அங்கங்கே கரண்டு விழுந்துருவது. ஓகே, செம்ம டிராஃபிக் இங்கே டோலில். எவ்வளோ பேர் அப்பா, பயங்கரமாக காரு பைக்கு எல்லாம் ஃப்ரெண்டுக்காக ஷிஃப்ட் போகிறாங்கன்னு நினைக்கிறேன். டேடி பின்னாடி வராங்களா பாரு, டேடி பின்னாடி வராங்களா பாரு. நீ ஏன் என்னை பிடிக்காம உட்காந்துருக்க?
சரி ஓகே விடு. எப்படி வைக்கணும்? ஃப்ரீயாக விடுறியா? மழை சொன்னாங்க, இங்கே ஒரு தண்ணி காணும். நாங்கள் இப்போ விழுப்புரம் தாண்டி ஒரு பிரேக் எடுத்துருக்கோம். பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே இருக்க நல்ல ஹியூஜ் வெஜ் ரெஸ்டாரண்ட். தேங்க்யூ தேங்க்யூ பேபி. கிளம்பலாமா? சாப்பிட்டு முடிச்சிட்டோம், கிளம்ப போகிறோம். இந்த அண்ணன்கிட்ட கூட ரெயின் போக போக நிறைய இருக்கும் போல இருக்கு. ஸோ ரெயின் கோட்லாம் போடுறோம். கொடைக்கானல் உங்களுடைய அன்புடன் வரவேற்கிறது அப்படின்ற போது எத்தமா கண்ணில் காட்டுவீங்க. டைம் வந்து 3 o'clock ஆகுது. திண்டுக்கல் தாண்டி போயிட்டுருக்கோம். இந்த ரோடு வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது, ரொம்ப ப்ளசண்ட்டாக, நல்ல வெதரில் லொக்கேஷன் ரொம்ப நல்லா இருக்குது. இங்கேருந்து பார்த்தாலே அந்த மவுண்டன்ஸ் வியூ வந்து நல்லா தெரியுது. அது இங்கே செக் போஸ்ட்லாம் போலீஸ் செக் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ நம்மளை ஒன்றும் செக் பண்ணல, ஸோ நம்ம போயிட்டே இருக்கலாம். இதுலேருந்து தான் கொடைக்கானல் ஹில் ரோட் ஸ்டார்ட் ஆகுது. ஸோ இங்கேருந்து இப்போ தான் எங்கள் ரைடோட ரியல் சேலஞ்சே ஸ்டார்ட் ஆக போகுது. எஸ்பெஷலி எனக்கு இது பெரிய சேலஞ்ச் தான், கொஞ்சம் டென்ஷனாக தான் இருக்குது. ஸோ பார்க்கலாம் எப்படி நம்மளோட எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குன்னு. பெண்டாக போகும்போது அந்த பிரேக் போட்டு நிறுத்தி டேர்ன் பண்ணும்போது ஒரு பாடி வந்து ஒரு ஹை பீக்கில் தான் இருக்குது, ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. ஆக்சுவலி அங்கே சென்னையிலேருந்து இங்கே இந்த பெண்டு ரீச் ஆகுற வரைக்கும் என் ஹஸ்பண்ட் வந்து பேக்கில் தான் இருந்தாங்க. ஏன்னா வந்து என்ன கவரப் பண்ணிவிட்டு ஓகே நான் சேஃபாக போகணும், நீ முன்னாடி போ, நான் கைட் பண்ணி வரேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்துட்டு இருந்தாங்க. இப்போ எனக்கு முன்னாடி போய்ட்டுருக்காங்க. பிகாஸ் ஏன்னா நான் உனக்கு இந்த பென்ஸ் எல்லாம் எப்படி போகணும்னு தெரியாது, நீ என்னை ஃபாலோ பண்ணி பொறுமையாகவே வா அப்படின்னு சொல்லிட்டு அப்படி போயிட்டுருக்கேன் நான். என்னதான் ஒரு பிரேக் எடுத்தாலும் இன்னும் பிரேக் கேட்குற மாதிரி தான் இருக்குது. அவ்வளோ கஷ்டமாக இருக்குது. ரெயின் தாங்க முடியாத மாதிரி வந்துகிட்டே தான் இருக்குது. ரெயின் வேறு ரொம்ப தொல்லை பண்ணுது, வந்துகிட்டே இருக்குது. இட ஃபுல்லாக ரெயின் இருந்துகிட்டே தான் இருக்குது. ஃபைனலி அந்த போர்டை பார்த்துட்டோம். வரவேலை நிலவுக்கு
கொடைக்கானல் நகராட்சி தங்களை அன்புடன் வரவேற்கிறது. சென்னையிலேருந்து 600 கிலோமீட்டர்ஸ் ட்ராவல் பண்ணி எப்படியோ கொடைக்கானல் வந்து சேர்ந்துட்டேன். செம்ம பாடி பெயினாக இருக்குது. சொல்கிறதுக்கு கூட எனக்கு முடியாத அளவுக்கு இருக்குது. பட் ரீச் ஆன ஒரு சந்தோஷம் ஒரு பக்கம் இருக்கிறதுனால அப்படின்னு ஒன்றும் தெரியல. பட் எப்படா போய் பொருளில் போய் சேருவோம் அப்படின்னு தான் இருக்குது. அதுக்கு முன்னாடி எங்கள் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. ஓகே, பாய். இருங்க